கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆனந்த நிறை உள்ளத்தோடு கடவுளுக்கு நன்றி செலுத்தும் மனம் மிகுந்தவர்களாய் அந்த கடவுளின் திருப்பெயரால் புனித ஃபாத்திமா அன்னையின் அருள் பராமரிப்பில் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். பெருமகிழ்வோடு நானும் நமது ஊருக்கு இன்று வந்திருக்கிறேன். நான் மட்டுமல்ல, ஏராளமான அருள் தந்தையர்கள், அருள் சகோதரிகள், நமது உறவுக்காரர்கள் என்று நிறைய கூடி வந்திருக்கிறோம். நமது பங்கில் இதுவரை பணி செய்த முன்னாள் பங்கு தந்தையர்கள், நமது மிகுந்த பாசத்துக்குரிய நமது மண்ணின் மைந்தர்களாக நமது மறை மாவட்டத்திலும் துறவர சபைகளிலும் பணி செய்யக்கூடிய அருள் தந்தையர்கள், அருள் சகோதரிகள், படிப்பு நிமித்தமோ வேலை நிமித்தமோ நகர்மயமாதல் காரணத்தாலோ பல்வேறு ஊர்களில் வாழக்கூடிய நமது உறவுகள் என்று எல்லாருமாக சேர்ந்து வந்திருக்கிறோம். ஒரே ஒரு நோக்கத்திற்காக நாம் கூடி வந்திருக்கிறோம். 50 ஆண்டுகளாக பங்கு இறை சமூகமாக வாழ்ந்தோம் என்கிற அந்த வாழ்தலை, கடவுளது அருளால் நிறைந்து வாழ்ந்தோம் என்கிற அந்த மகிழ்வின் மன நிறைவின் வாழ்தலை கொண்டாட கூடி வந்திருக்கிறோம். அத்தகைய ஒரு பங்கு இறை சமூக வாழ்வை நமக்கு கொடையாக கொடுத்த அந்த நல்ல கடவுளுக்கு நன்றி செலுத்த வந்திருக்கிறோம். நமக்கு உற்ற ஒரு பாதுகாவலாய், நமக்காக பரிந்து பேசி கடவுளது அருளை நமக்கு நாளும் பெற்றுக் கொடுக்கக்கூடியவராய், கடவுளது அந்த தாய் அன்பை நாளும் நமக்கு உணர்த்துகிறவராய் இருக்கிற அந்த ஃபாத்திமா அன்னைக்கு நன்றி செலுத்த நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, முன்னுரையில் நான் சொன்னது போல 50 ஆண்டுகள் என்பது தனிப்பட்ட நபர்களது வாழ்விலோ குடும்பத்து வாழ்விலோ ஒரு பங்கு இறை சமூகம் போன்ற ஒரு நிறுவனத்தின் வாழ்விலோ ஒரு நெடிய பயணம், நெடிய காலம். ஆக அது தனது வாழ்வை திரும்பி பார்க்கிறது. இணைச்சட்ட நூல் 7ஆம் அதிகாரம் 9வது இறைவார்த்தையில் மோசே கடவுளை குறித்து பேசுகிறவர் சொல்லுவார், 1000 தலைமுறை வரைக்கும் தம் உடன்படிக்கையின் உறுதியை காக்கக்கூடியவராக, தம் இரக்கத்தின் உடன்படிக்கையை காக்கக்கூடியவராக உங்கள் கடவுள் இருக்கிறார் என்று. நமது முன்னோரோடு அந்த கடவுள் செய்து கொண்ட அந்த உடன்படிக்கையை, அந்த இரக்கத்தின் உடன்படிக்கையை கடவுள் இன்று வரை காத்து வந்திருக்கிறார் என்பதற்காக அந்த கடவுளுக்கு நன்றி சொல்ல நாம் வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, என்னை பொறுத்தவரை கிறிஸ்தவ வாழ்வு என்பது நமது அன்றாட சமூக வாழ்விலிருந்து பிரிக்கப்பட முடியாத அளவுக்கு ஒன்றாக கலந்த ஒரு வாழ்வு அனுபவம் என்றே உணர்கிறேன். ஆகவே தான் பிரிக்க முடியாத இந்த உறவுக்காக அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மனநிலை. ஒரு கவிஞர் ஒரு பாடலில் சொல்வது போல, பேச மறந்து சிலையென நிற்கிற ஒரு தருணம் இந்த 50 ஆண்டுகளை நிறைவு செய்து நன்றியோடு கடந்த காலத்தை திரும்பி பார்க்கிற தருணம் என்று. நமது கிறிஸ்தவ வாழ்வு நமது வாழ்வின் இளம் பருவத்திலேயே, நாம் அறியாத தருணத்திலேயே நமது திருமுழுக்கில் தொடங்கியது என்று பார்க்கிறோம். நமது முன்னோரது வாழ்வு முழுக்க நம்மோடு பயணித்த இந்த பங்கு இறை சமூகம், நமது வாழ்வோடு கலந்து போன இந்த பங்கு ஆலயம், நமக்கு எல்லாமாக இருக்கிற இந்த ஃபாத்திமா அன்னை என்று இவர்களோடே நமது இந்த பங்கு இறை சமூக வாழ்வு நடந்து வந்திருக்கிறது. நமது வாழ்வு நிறைவடைவதும் கூட இந்த ஆலயத்திலேயே ஒரு பங்கு இறை சமூகத்தில் ஒரு உறுப்பினராகவே நமது வாழ்வை நாம் பிரித்து கொண்டு போகிறோம். ஆக எல்லா நிலைகளிலும் நம்மோடு பயணிக்கக்கூடிய கடவுளது உடனிருப்பாக இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுலடியார் சொன்னது போல, நாம் கிறிஸ்துவின் உடலாக இருக்கிறோம். ஏனெனில் திரு அவை என்பது கிறிஸ்துவின் உடல். அவரது திரு உடலாகவே இருக்கிறோம். அவரது உடலின் பல்வேறு உறுப்புகளாக வாழ்ந்திருக்கிறோம், கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ்ந்திருக்கிறோம் என்பதே நமது உணர்தல். அந்த உணர்தலுக்காக அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தும் பிள்ளைகளாக நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் நம்பியிருக்கிற கடவுள் எந்நாளும் நம்மோடு இருக்கிறவர் என்பது நமது விவிலியம் நமக்கு உணர்த்தக்கூடிய வாழ்க்கை பாடம். தந்தை, மகன், தூய் ஆவியாராய் அந்த கடவுள் நமக்கு எல்லாவுமாக இருக்கிறார், நம்மோட இருக்கிறார் என்பது நமது கிறிஸ்தவத்தின் மிக அடிப்படையான நம்பிக்கை. ஆக நமக்கு எல்லாவுமாக யாதுமாக இருந்து நம்மை காக்கிற கடவுள் எந்நாளும் நம்மோடு இருக்கிறார் என்பதை இறை வார்த்தை அழுத்தம் திருத்தமாக நமக்கு எந்நாளுமே எடுத்து சொல்லும். விடுதலை பயண நூல் 3ஆம் அதிகாரம் 13வது இறை வார்த்தையிலும் 14வது இறை வார்த்தையிலும் இந்த ஒரு செய்தியை பார்க்கிறோம். மோசேயை கடவுள் அழைக்கிறார், எகிப்துக்கு போக சொல்லுகிறார், பார்வோரிடம் பேசி தன்னுடைய மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்க சொல்லுகிறார். மிகுந்த தயக்கத்தோடு பின்னர் ஏற்றுக்கொண்ட மோசே கடவுளை பார்த்து பதில் கேள்வி கேட்கிறார்,
நான் போகிறேன், உன்னை அனுப்பியவர் யார், உன்னை அனுப்பிய அந்த கடவுளது பெயர் என்ன என்று கேட்டால் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்ட மோசேக்கு கடவுள் தன் பெயரை வெளிப்படுத்துவதாக பார்க்கிறோம். இருக்கின்றவர் நாமே. எல்லா காலத்துக்குமாக எப்போதும் இருக்கின்றவரான மனிதர் உங்களுக்கு வேண்டுமானால் கடந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் என இருக்கலாம். எனக்கு ஒரே காலம், எல்லா காலத்திலும் இருக்கின்றவர் நானே என்று சொல்லுவதை பார்க்கிறோம். அதே போல மத்தேயு நற்செய்தி 1 அதிகாரம் 22, 23 இறை வார்த்தைகளில் வாசிக்கிறோம். கனவின் புனித சூசையப்பருக்கு தமது திருவுளத்தை வெளிப்படுத்துகிற கடவுள், உனக்கு ஒரு குழந்தை பிறப்பான், அவனுக்கு நீ இம்மானுவேல் என பெயரிட வேண்டும். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு இருக்கிறார். ஆக அந்த கடவுளது பெயரே தன் மக்களோடு இருக்கிறார் என்பதை நானும் பிற சமயங்களை கூர்ந்து படித்திருக்கிறேன். எந்த ஒரு சமயமும் கடவுளுக்கு நமக்குமான உறவை இத்துணை ஆழமான ஒன்றாக காட்டுவது கிடையாது. கடவுளை கடவுளாக காட்டும், மனிதர்களை மனிதர்களாக காட்டும் கிறிஸ்தவ சமயம் மட்டுமே தமது மிக அடிப்படையான நம்பிக்கையாக, மனிதர்களை தேடி வந்த கடவுளாக, அவர்களில் ஒருவராகி போன கடவுளாக, தன் மக்களோடு இருக்கிறோம் என்பதையே தனது பெயராக கொண்டிருக்கிற கடவுளாக நமக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறது. அதே போல யோவான் நற்செய்தி 14 அதிகாரம் 16 இறை வார்த்தையில் தூய் ஆவியாரை தனக்கு பின் தருவதாக சொன்ன இயேசு அந்த தூய் ஆவியாரை எப்படி அடையாளப்படுத்துகிறார்? துணையாளராகிய தூய் ஆவியாரை நான் உங்களுக்கு தருவேன். துணையாளர், ஹெல்பர் என்பவர் நம்மோடு இருக்கிறவர். நாம் பயணிக்கிற போதெல்லாம் உடன் இருக்கிறவர். நாம் எங்கு இருக்கிறோமோ அங்கு நம்மோடு இருப்பார், நமக்கு துணையாக இருப்பார், தம் அருள் வரங்களால் நம்மை நிறைத்து காப்பார் என்று. ஆக இருக்கின்றவராக அதே போல இம்மானுவேல் என்கிற பெயரோடு துணையாளராக நம்மோடு இருக்கிற அவரையே நாம் நமது கடவுளாக கொண்டிருக்கிறோம். இந்த கடவுளது அன்பு பிள்ளைகளாக இருப்பதுதான் பிரியமானவர்களே நமக்கு மகிழ்ச்சி. அதை தனி நபர்களாக அல்ல, குடும்பங்களாக, பங்கு இறை சமூகமாக அந்த கடவுளது பிள்ளைகளாக வாழுகிற அருளை அந்த கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். பேதுரு தான் எழுதிய முதல் திருமுகம் 2 அதிகாரம் 9 இறை வார்த்தையில் சொல்லுவார், நீங்களோ தெரிந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர், அரச குருத்துவ கூட்டத்தினர், தூய மக்களினத்தினர், அவரது உரிமை சொத்தான மக்கள் என்று தமக்கு உரிமையாக்கி கொண்ட தமது அன்பு பிள்ளைகளாக அந்த கடவுள் நம்மை தேர்ந்து கொண்டார். அப்படித்தான் நம்மை வளர்த்து வருகிறார் என்று சொல்லுவார். அதைத்தான் இன்றைய முதல் வாசகமாக புனித பவுலடியாரின் வார்த்தைகளாக கேட்டோம். பிரியமானவர்களை, பவுலடியார் 3 காரியங்களை அழுத்தமாக சொல்லுவார். நீங்கள் பெற்றிருக்கிற அழைப்பு எத்துணை மேன்மையானது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அந்த கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த உரிமை பேறு எத்துணை மேன்மையானது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அந்த கடவுளது வல்லமை எனில் அந்த கடவுளது அன்பே, அந்த கடவுளது வல்லமை மிகு அந்த பேரன்பு எத்துணை மேன்மையானது என்பதை அறிந்து கொள்ளும் அந்த அறிவை கடவுள் உங்களுக்கு கொடுப்பாராக என்று சொல்லுவார். ஆக நாம் அந்த கடவுளால் அழைப்பு பெற்றிருக்கிறோம். ஒரு பங்கு இறை சமூகமாக வாழவே கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த கடவுள் நமக்கு தம்முடைய பிள்ளைகளாகும் அந்த உரிமை பேற்றையும் கொடுத்தார் என்று கலாத்தியர் எழுதிய திருமுகம் 4 அதிகாரம் 6, 7 இறைவார்த்தைகளில் புனித பவுலடியார் எப்படி சொல்லுவார்? நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பதால் கடவுள் தம் மகனின் ஆவியாரை உங்கள் உள்ளங்களுக்குள் அனுப்பி இருக்கிறார். அந்த ஆவியார் தாமே அப்பா, தந்தை என்று உங்களோடு சேர்ந்து கூப்பிடுகிறார். ஆகையால் இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, பிள்ளைகள்தாம், பிள்ளைகளாகவும் உரிமை பேர் உடையவர்களாகவும் இருக்கிறீர்கள். இது கடவுளின் செயலே என்று சொல்லுவார். ஆக நம்மை பிள்ளைகளாக்கி கொண்டது அந்த கடவுளது அரும் செயல்பாடு. தம்மை நம்முடைய அன்பு தாய் தந்தை என்று அழைக்கக்கூடிய அந்த உரிமையை கொடுத்தது அந்த கடவுளின் செயல்பாடு. ஆக தம்முடைய அன்பு பிள்ளைகளாக நம்ம என்னாலும் கொண்டாடக்கூடிய கடவுள், 1000 தலைமுறை வரைக்கும் இரக்கத்தின் உடன்படிக்கையை காக்கிற கடவுள் நமக்கு என்னாலும் துணை இருந்து நம்மை காக்கிறார் என்பதே நமது நம்பிக்கை. ஆக கடவுளுடைய பிள்ளைகள் என்று நாம் வாழுகிறோம், உரிமை மிகுந்த பிள்ளைகளாக இருக்கிறோம். 3வதாக பவுலடியார் சொல்லுவார், அந்த கடவுள் எத்துணை வல்லமை மிகுந்தவர் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நான் கடவுளது வல்லமையை கடவுளது அன்பு என்றே புரிந்து கொள்வேன். ஆக அந்த கடவுளது அன்பு என்பது அத்துணை வல்லமை, அன்பு என்பது வல்லமை, அது ஆற்றல் தரக்கூடிய செயல்பாடு. அந்த கடவுள் நம்ம மீது கொண்டிருக்கிற அந்த அன்பை, பேரன்பை நாம் நினைத்து பார்க்கிறோம். கடவுளது அன்பை நான் இன்னும் புரிந்து கொள்ளக்கூடிய விதம் அந்த கடவுளது இரக்கமிகு பேரன்பு.
நாம் அன்பு செய்யப்படக்கூடியவர்கள் அல்ல. கடவுளது அன்பை பெற நமக்கு தகுதி இருப்பதாக நாம் உணர முடியாது. தகுதி இருக்கிறதோ இல்லையோ நம் மீது அன்பு காட்டக்கூடியவராகவே அது இரக்கமிகு பேரன்பாகவே இருக்கிறது. இந்த இரக்கமிகு பேரன்பில் கடவுள் நம்மை எந்நாளும் காத்து வருகிறார். பிரியமானவர்கள், 50 ஆண்டுகளாக காத்த கடவுள் இனியும் காப்பார் என்பதே நமது நம்பிக்கை. ஆக இந்த கடவுளது பேரன்பை உணர்ந்து வாழக்கூடிய நமக்கு புனித பவுலடியார் ஒரு சவாலாக விடுவார். அந்த கடவுள் உங்கள் மீது கொண்டிருக்கிற அன்பை உங்களால் அளக்க முடியுமா? அதன் நீளம், அகலம், ஆழம், உயரம் என்ன என்பதை உங்களால் அறிந்து கொள்ள முடியுமா? முடிந்தால் அறிந்து கொள்ளுங்கள். அதை அறியக்கூடிய அந்த அறிவு திறனை கடவுள் உங்களுக்கு கொடுக்கட்டும் என்று சொல்லுவார். ஆக வாழ்நாள் முழுவதும் அந்த கடவுளது வல்லமையான அந்த பேரன்பை பெற்று வந்திருக்கிறோம். அது எத்துணை நேர்த்தியானது, மிகுதியானது என்பதை அனுபவித்து பார்க்க முற்படுகிறோம், அளந்து பார்க்க முற்படுகிறோம். அளந்து பார்க்க முடியாத மனிதர்களாகவே நமது வாழ்வு முடிந்து போகிறது. கடவுள் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் எத்தனை என்பதை எண்ணி பார்க்க ஆசைப்படுகிறோம். எண்ணிலடங்க ஆசீர்வாதங்களாகவே நமது வாழ்வு அந்த கடவுளது அருளால் நிறைந்து போகிறது. பிரியமானவர்களே, ஆக நம்மை அந்த கடவுள் ஒன்று சேர்த்திருக்கிறார். ஒரு பங்கு இறை சமூகமாக வாழ ஒன்று சேர்த்திருக்கிறார். அந்த கடவுள் தாமே நமக்கு துணையிருந்து நம்மை வழி நடத்துகிறார் என்பது நமது நம்பிக்கை. திருத்தூதர் பணிகள் 2ஆம் அதிகாரம் 42வது இறை வார்த்தையிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகள். தொடக்க கால கிறிஸ்தவர்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசுவில் கடவுளை ஏற்றுக்கொண்டவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அந்த வாழ்க்கை முறையே நாமும் தொடர்ந்து கடைபிடிக்க ஆசைப்படுவோம். பிரியமானவர்கள், அவர்கள் கடவுளின் திருப்பெயரால் ஒன்று கூடி வந்தார்கள். பல சமூக பின்னணிகளை சார்ந்தவர்கள், பல பொருளாதார பாகுபாடுகளுக்கு உள்ளாகி இருந்த அந்த யூதர்கள் எல்லாம் அல்ல யூதர் அல்லாத பிற கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒன்றாக கூடி வந்தார். அவர்களை ஒன்று சேர்த்தது கடவுளின் திருப்பெயர். அவர்களை ஒன்று சேர்த்தது அவர்கள் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கு. அவர்களை ஒன்று சேர்த்தது அந்த தூய் ஆவியாரின் அருள் வரங்கள். ஆக கிறிஸ்துவுக்கு சான்று பகரக்கூடிய ஒரு சமூகமாக ஒன்று கூடி வந்தார். இரண்டாவது, கடவுள் தங்களுக்கு அறிவித்த அந்த வார்த்தையை காது கொடுத்து கேட்டார்கள். திருத்தூதர்களின் அந்த போதனைக்கு கவனமாய் அவர்கள் செவி சாய்த்தார் என்று வாசிக்கிறோம். மூன்றாவது, நட்புறவோடு அப்பம் பிட்டு தங்களுக்குள் சகோதர உறவில் அவர்கள் எந்நாளும் வாழ்ந்தார்கள், வளர்ந்தார்கள் என்று சொல்லுகிறது. ஆக ஒன்று கூடி வந்தார்கள், இறை வார்த்தையை கேட்டார்கள், தங்களுக்குள் உறவை வளர்க்கும் விதமாக அப்பத்தை பிட்டு அவர்கள் மகிழ்ந்தார்கள் என்று. அந்த அப்பம் பிடுதலே காலப்போக்கில் இந்த நற்கருணை திருப்பலியாக திரு அவையில் வளர்ந்திருக்கிறது. பிரியமானவர்களே, ஆக ஒன்று கூடி வருகிறோம், இறை வார்த்தையை கேட்கிறோம், கிறிஸ்து தரக்கூடிய திருவிருந்தில் நாம் அனைவரும் பங்கெடுக்கிறோம். நான்காவதாக, அந்த தொடக்க கால கிறிஸ்துவ சமூகம் இன்னொரு காரியத்தை கவனமாக செய்தது. திரு அவை இப்போது அதை செய்வதாக எனக்கு தோன்றவில்லை, செய்தே ஆக வேண்டிய ஒரு காரியம். தங்களுக்குள் இருப்பதை பிறரோடு பகிர்ந்து கொண்டார்கள் என்று நான் திருத்தூதர் பணிகள் 4ஆம் அதிகாரம் 34வது இறை வார்த்தை வாசிக்கிற போதே மனதுக்கு அத்துணை இதமாக இருக்கிறது. தேவையில் உணர்வோர் எவரும் அவர்களிடையே காணப்படவில்லை என்று சொல்லுகிறது. நமது பங்கு இறை சமூகம் இருக்கிறது. தேவைப்படுகிற நிலையில் இங்கு யாருமே இல்லை, எந்த குடும்பமும் இல்லை, எந்த ஒரு சகோதரனோ சகோதரியோ பிள்ளையோ இல்லை என்கிற நிலையை நம்மால் ஏற்படுத்த முடியும் எனில் அதுவே கடவுள் விரும்பிய பங்கு இறை சமூகம். அப்படி வாழ அந்த கடவுள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். நாமும் வாழ்ந்திருக்கிறோம் என்கிற அந்த உணர்வு இருக்கும். பிரியமானவர்களே, கடவுளது பெயரால் ஒன்று சேர்ந்து வர நமக்கு தயக்கம் இருப்பது கிடையாது. கடவுளது வார்த்தையும் கூட அந்த நாட்களில் காது கொடுத்து கேட்கிற பெரும் வாய்ப்பு நமக்கு தரப்படுகிறது. கூர்ந்து கேட்கிறோம். மூன்றாவதாக, நற்கருணை திருவிருந்தில் மிகுந்த ஆர்வத்தோடு மிகுந்த பக்தியோடு நாம் பங்கெடுக்கிறோம். நம்மில் இன்னும் குறைவாக இருப்பதா நான் உணர்வது இந்த பகிர்தல் உணர்வே. நம்மிடம் இருப்பதை பிறரோடு பகிர்ந்து வாழக்கூடிய, எல்லாருக்கும் எல்லாமும் என்று வாழக்கூடிய ஒரு உணர்வு, ஒரு சமத்துவத்தோடு வாழ வேண்டும் என்கிற அந்த ஆசை, ஏற்றத்தாழ்வுகள் களையப்பட்ட ஒரு வாழ்க்கை சமூகம். அதை தான் பிரியமானவர்களே ஒவ்வொரு பங்கு இறை சமூகமும் திரு அவை முழுவதுமே வாழ வேண்டும் என்று அந்த கடவுள் விரும்புகிறார் என்று நான் கருதுகிறேன். இறைவனிடம் அருள் வேண்டுவோம். நம்மை ஒரு பங்கு இறை சமூகமாக வாழ பணித்து நமக்கு அழைப்பு விடுத்த இறைவன் தாமே, தமது மகவு தன்மையில் நம் அனைவருக்கும் பங்கு கொடுத்த இறைவன் தாமே, பிள்ளைகளுக்குரிய உரிமையை நமக்கு கொடுத்து, தம்மை தந்தை என்று அழைப்பதற்கான உரிமையை கொடுத்து நம்ம என்னால் பராமரிக்கிற கடவுள் தாமே, நாம் கேட்கிற அத்தனை வரங்களை நமக்கு கொடுத்து காக்கிற அந்த கடவுள் தாமே, கேட்பதற்கு மிகுதியாகவே பல வேளைகளில் கேட்காமலேயே
கேட்ட அருள்வரங்களை பெறுவதற்கான தகுதி இருந்ததா இல்லையா என்று பாராமலேயே நமக்கு தமது கிருபைகளை கொடுத்து ஆசிர்வதிக்கிற அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளாக கூடி வந்திருக்கிறோம். இப்பழைய இறைவனுக்கு நன்றி பலியாக ஒப்பு கொடுப்போம். நமது முன்னோரோடு அந்த கடவுள் செய்து கொண்ட உடன்படிக்கையை நம்மோடும் நமக்கு பின் வரக்கூடிய இன்னும் ஆயிரம் தலைமுறையோடும் காக்கிற கடவுளாக அவர் இருக்க போகிறார் என்பது நமது நம்பிக்கை. அந்த கடவுளுடைய பிள்ளைகளாக அந்த கடவுள் விரும்புகிற கடவுளது அருளால் மிகுந்த ஒரு பங்கு இறை சமூகமாக வாழ்வதற்கான அருளை இறைவன் நமக்கு தருமாறு வேண்டுவோம். கடவுளுக்கு நன்றி செலுத்தி மகிழ்ந்திருக்கிற போது அந்த கடவுளது அருள் வரங்களால் நாம் நிறைந்திருக்கிறோம். பிரியமானவர்கள், அன்னை மரியா அதைத்தான தனது வாழ்வில் எப்போதுமே உணர்ந்தார். எப்போதும் அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லக்கூடிய மனநிலையை வாழ்ந்து ஒரு அருமையான தாயாக பார்க்கிறோம். தன் வாழ்வில் நிகழ்ந்தது எல்லாமே கடவுளது இரக்க பெருக்கத்தால் தனக்கு நிகழ்ந்ததா உணர்ந்து அந்த கடவுளுக்கு நன்றி செலுத்தி மகிழ்ந்த அந்த தாய், அந்த ஃபாத்திமா அன்னை நம்மோடு சேர்ந்து அந்த கடவுளுக்கு இன்றும் நன்றி செலுத்துகிறார். அந்த தாயின் அன்பில் அரவணைப்பில் நமது பங்கு இறை சமூக வாழ்வு தொடரட்டும். கடவுள் நம் பங்கை